ஹாய் ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கணும்னா அந்த மோக்க இதை லேபு பஸ்ஸில் எப்படி பார்க்கணும்னு பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். இன்னும் ஒரு வாரம் கழிச்சு நம்மளுக்குலாம் ஒரு ரிவ்யூக்கில் இருக்கிறோம். யார் நமக்கு வந்து அதிகமாக வியூஸ் சப்ஸ்கிரைப் இதெல்லாம் பண்ணி கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு வந்து நமக்கு வந்து ஒரு வாரத்துக்கு வந்து ஒரு ஆளுக்கு மட்டும்தான் 50 ரூபாய்க்கு க்ளீன் கொடுத்துடலான்னு இருக்கிறோம். யார் பண்ணுறீங்களோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இது பார்க்கல. பஸ்ஸில் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் கொடுத்துருங்க. என்ன லேப் உங்களுக்கு வந்துருச்சு. இந்த இது 600 செகண்டு நீங்கள் ப்ளே பண்ணணும். மேலே இருந்துட்டு கல் வந்து தப்படாமல் பார்த்துட்டு இருக்கணும். பார்த்துருந்துக்கோங்க. அப்படியே ஃபஸ்ட்டு இந்த கேம் ப்ளே பண்ண மாதிரி இருக்குது. இது எல்லோரும் முடிச்சிருவீங்கன்னு நினைக்கிறேன் ஃபாஸ்ட்டாக. ஏன்னா அவ்வளோக்கா இல்லை, சும்மா சின்ன குழந்தைங்கள வர மாதிரி இருக்குது. முடிஞ்சது 1 செகண்ட் 0 செகண்ட் ஆயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு லேப்பு. இது சும்மா கிளிக் பண்ணிவிடுங்க. ஃபிங்கர் பிரிண்ட்லாம் இல்லை, சும்மா கிளிக் பண்ணிவிடுங்க. இதில் என்ன பார்த்தீங்கன்னா டோர் மட்டும் டைப் பண்ணிங்க. அங்கே எழுத்து காட்டாது, உங்களுக்கு வந்து மேலே டைப் வச்சு காட்டாது. ஆனால் நீங்கள் டோர் மட்டும் டைப் பண்ணிங்க. DOOR டோர் என்றது லேப் வந்துச்சு. அடுத்தது போகலாம். அடுத்ததில் இந்த இதில் வந்து உங்களுக்கு எங்கே என்ன நம்பர் இருக்குன்னு தெரியாது, என்ன இது பாஸ்வேர்டு தெரியாது. அதுக்கு வந்து நீங்கள் வந்து என்ன ஒன்றுனா கீழே இருக்கிற பவர் பட்டனை ஆன் பண்ணிவிடணும். பவர் பட்டன் அனுப்பிட்டிங்கன்னா அங்கே டைம் மட்டும் ஒன்று இருக்குது. அந்த டைம் நம்பர் வந்து அடிச்சிட்டிங்கன்னா இங்கே ஒரு நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம் இந்த லேப்பை. அப்புறம் என்டர் அடிச்சிங்கன்னா அடுத்த லேபு வைரஸ் டிஸ்ட்ரிக்ட்னு வந்துடுச்சு. ரன்னிங். அடுத்தது இந்த இடத்துல தான் ஈஸியாக, இதெல்லாம் சரின்னு ஈஸி தான். இங்கே வந்து ஹலோ வேர்ல்டு மட்டும் அடித்தா போதும். ஹலோ வேர்ல்டு WO அப்புறம் ஆறு இங்கே இருக்குது. 6 L இந்த D. இங்கே கீழே மேலே காம்பு கொடுத்தீங்கன்னா அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இந்த கம்ப்ளீட் வந்துடுச்சு. நீங்கள் ஷேர் பண்ணிக்கிறவங்க ஷேர் பண்ணிக்கலாம். அப்புறம் இங்கே மெயினாக ஒரு கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று இருக்குது. அதை தொட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த பேனருமே அவதாரம் கிடைக்கும். கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா வந்துடும். வெளியே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். கலெக்ஷன் லைவ் பாருங்கள், உங்களுக்கு அந்த அவதார் பேனர் இருக்குது. அவதார் இருக்குது. பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் கிடச்சிருச்சு. கிடச்சிருச்சு. நீ அவ்வளோதான். போய் டக்குன்னு எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் இன்றைக்கி வீடியோ. ஓகே, பாய். முடிஞ்சளவுக்கு நல்லா கடைசி வரைக்கும் பாருங்கள்.